இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னதுன்னா ஆட்டுக்குடல் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடலெல்லாம் க்ளீன் பண்ணி குக்கரில் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, நல்லா பரட்டிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. 4 விசில் வெந்துடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. பட்டை லவங்க மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொடியா நறுக்குன்னு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரகத்தூள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்ச குடலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான போட்டி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். பாய்.